இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் பண்ண போற வைஃபை கேமரா பார்த்தோம்னா HIKVISION சப் பிராண்டான EZVIZ உடைய கேமரா. இந்த கேமராவுடைய பாக்ஸ் இதுதான். இந்த கேமரா பாக்ஸ்ல என்னென்ன மென்ஷன் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்க லோகோ, அடுத்து கேமராவுடைய பிக்சர், அடுத்து பார்த்தோம்னா HD ரெசல்யூஷன் இன்டோர் வைஃபை கேமரா. இது 2 மெகாபிக்சல் கேமரா. இந்த கேமரா 1080 பிக்சல் ரெக்கார்டிங் ஆகும். அடுத்து இந்த கேமராவுடைய மாடல் நம்பர் C1C அப்படிங்கிறது ஒரு மாடல் நம்பர். இந்த கேமராவுக்கான அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல அவைலபிள் இருக்குது, ஆப்பிள் ஸ்டோர்ல அவைலபிள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கேமராவுடைய ஸ்பெக் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த கேமராவில் மோஷன் டிடெக்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா 2-way டாக், நம்ம ஃபோன் பேசுகிற மாதிரி பேசலாம். அங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நம்மளே கேட்கலாம், அவங்களும் ஆன்சர் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த கேமராவில் Wi-Fi 2.4 ஒர்க் ஆகும். அடுத்து இந்த கேமராவில் நம்ம 250 GB வரைக்கும் மெமரி கார்டு போட முடியும். அடுத்து இந்த கேமராவில் நைட் விஷன் பார்த்தோம்னா 12 மீட்டர் தான் ஒர்க் ஆகும், அதிகபட்சம் அவ்வளவுதான். இந்த கேமராவில், அதாவது இந்த கேமராவுடைய அப்ளிகேஷன் மூலமா நம்ம எங்கே வேணாலும் பார்க்கலாம். இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் பார்க்க முடியும். அடுத்ததான் இந்த கேமராவை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அடுத்தது இந்த கேமராவுக்கான க்ளவுட் ஸ்டோரேஜும் இருக்குது, தேவைன்னா பயன்படுத்திக்கலாம். அது ஒரு ஆப்ஷனல் தான், தேவைன்னா பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பேக் சைடில் பார்த்தோம்னா இந்த கேமரா வாங்கும்போது இரிட்டேட் ஆகிடுச்சு. என்ன பார்த்தோம்னா இந்த கேமராவை ஃபஸ்ட்டு நான் திருப்பி பார்க்கும்போது இங்கே ஒரு ஆப்ஷன் இருந்தது, இங்கே ஒரு எழுதி வச்சுருக்காங்க, நோ பவர் அடாப்டர்னு போட்டிருக்காங்க. வாங்கும்போது இதை வாங்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு 1000 முறை யோசிச்சு தான் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சரி வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு பவர் அடாப்டர் வாங்கியிருக்கிறேன். அதாவது இது பார்த்தோன்னா ERDயோட 2 ஆர்ம்ஸ் மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜர். இது மொபைல் சார்ஜர் தான், அது யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த கேமராவுடைய இப்போ வர கேமராவில் பவர் அடாப்டர் கிடையாது. அதுதான் ஒரு பெரிய மைனஸாக எனக்கு தோணுது. இந்த பக்கம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த பிளாஸ்டிக் கவரை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணும்போது ஜஸ்ட்டு இதை மட்டும் பிடிச்சி அப்படி அழகாக தூக்க வேண்டியதுதான். தூக்கும்போது பார்த்தோம்னா இதில் கேமரா இருக்குது, இதை அப்படியே வைக்கலாம். ஒரு யூசர் மேனுவல் இருக்குது. அடுத்து இதுக்கான கேபிள் இருக்குது, பவர் கொடுக்கறதுக்கான கேபிள் இருக்குது, மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் தான் இது. அடுத்தது பார்த்தோம்னா இதை நம்ம மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளேட் இருக்குது, இதை வச்சு நம்ம மவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம எதிர்பார்த்த கேமரா, இந்த கேமராவையும் இப்படி ஓப்பன் பண்ண வேண்டியது தான். மேலே ஓப்பன் பண்ணி இப்படி கீழேயும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு இப்போதைக்கு நமக்கு தேவையான இந்த கேமராவை வெளியே எடுத்துட வேண்டியது தான். இப்போதைக்கு இந்த கேமராவை அழகாக வெளியே எடுத்தாச்சு. இது இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் இந்த கேமரா. ரொம்ப சின்ன கேமரா, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ஜஸ்ட் நமக்கு தேவைங்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு பால் தான், கீழே இருக்கிறது ஒரு பால், இதுக்குள்ளே ஒரு பால் இருக்கும். இந்த பால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது எப்படி வேணும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இதை நம்ம எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதே சமயத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே கீழே பார்த்தோன்னா இதோட சீரியல் நம்பர்லாம் இருக்கும். இங்கிட்டு ஒரு மேக்னெட் இருக்குது. இந்த மேக்னெட் வச்சு தான் நம்ம லாக் பண்ண போகிறோம். இதுவும் மேக்னெட், இங்கே இருக்கிறதும் உள்ளே இருக்கிறது மேக்னெட் தான். மாற்றி ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் ஆகாது. இப்போ எடுக்க முடியுமா? தள்ளி தான் எடுக்கணும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஓகே, இங்கே பார்த்தோன்னா அடுத்து பார்த்தோன்னா இந்த கேமரா பேக் சைடில் ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அடுத்து இங்கே சார்ஜ் பண்ணுறதுக்கான மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா இந்த பட்டன் இருக்குன்னா ஒரு வேளை ஏதாவது கேமரா ஆகிடுச்சுன்னா நம்ம ரீசெட் பண்ணிக்கலாம், டேரெக்டாக ரீசெட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. இந்த பக்கம் கேமரா லென்ஸு, இங்கே கீழே இருக்கிற ஒரு லைட் இண்டிகேஷன் இருக்குது. ஓகே, இதை நம்ம எப்படி கான்ஃபிக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த EZVIZ உடைய அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். இதில் நம்ம செய்ய வேண்டியது இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிட்டு பெர்மிஷன் கேட்கும், அலோவ் கொடுங்க. அடுத்து பார்த்தோன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட HIKVISIOன்லையோ இல்லாட்டி HIKNetலையோ அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அப்படி அக்கௌண்ட் இல்லைன்னா ஜஸ்ட்டு கீழே சைனப் இருக்கு இல்லையா, அந்த சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். சைனப்பை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய கண்ட்ரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அதையும் அக்செப்ட் பண்ணிவிடுங்க. அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ ரிஜிஸ்டர், உங்களுடைய மெயில் ஐடி வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர்னா கீழே இருக்குது, மெயில் ஐடினா மேலே இருக்குது. இப்போ உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு, அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கோடு வந்ததுன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இதுதான் மெத்தடு. இப்போதைக்கு ஆல்ரெடி என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது, அதனால் நான் வெளியே வந்துடுறேன். இப்போதைக்கு என்னோடய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே லாகின் இருக்குது, லாகின் கிளிக் பண்ணுறேன்.
இப்போது என்னுடைய அக்கௌண்ட் லாகின் ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி டிவிஆர் யூஸ் பண்ணுறேன். அதாவது நான் ஆல்ரெடி ஒரு டிவிஆர் யூஸ் பண்ணுறேன். இந்த டிவிஆரில் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தோன்னா மேலே இது எப்படி ஆட் பண்ணிட்டு வந்தாலும் நார்மலாகவே இங்கே ஜஸ்ட்டு நீங்கள் மேலே இருக்க பார்த்தா ப்ளஸ் இருக்க இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஜஸ்ட்டு இங்கே அலோவ் கொடுங்க. ஏன்னா வந்துட்டு இது கேமரா யூஸ் பண்ண போகிறோம். அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது உங்களுடைய கேமராவுக்கு பவர் கொடுக்கணும். இப்போதைக்கு நான் கேமராவுக்கு பவர் கொடுக்குறேன். கொடுத்ததும் இதுமாதிரி ரெட் இண்டிகேஷன் எரியும் போது ஜஸ்ட்டு பார்த்தோம்னா உங்களுடைய கீழே பார்த்தோன்னா இங்கே கியூஆர் கோட் இருக்கும். இந்த கியூஆர் கோட் நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். இப்போதைக்கு நான் இதை ஸ்கேன் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ணதும் என்னோடய மொபைலில் இப்படி வந்துடுச்சு. இங்கே பார்த்தோம்னா இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஜஸ்ட்டு கீழே டிவைஸ் இஸ் பவர்டு ஆன் இருக்குல்லையா, அதை டிக் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் இப்போ என்ன இண்டிகேஷன் வரும் கேட்குது. இங்கே பார்த்தோம்னா இங்கே ரெட் இண்டிகேஷன் இருக்குது. அதே மாதிரி இங்கே ப்ளூ இண்டிகேஷன் ஆகுதான் கேட்குது. பட் ப்ளூ இண்டிகேஷன் வரல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இப்போ தான் நம்ம கேமரா ஆன் பண்ணிருக்கிறோம். கொஞ்சம் டைம் ஆகும். இப்போதைக்கு ப்ளூ இண்டிகேஷன் வந்துருச்சு. இப்போ நம்ம ப்ளூ இண்டிகேஷனுக்குள்ளே அந்த இதை டிக் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்ததும் இங்கே லொக்கேஷன் பர்மிஷன் கேட்குது. ஓப்பன் லொக்கேஷன் பர்மிஷன் இருக்குது. அந்த பர்மிஷன் கொடுங்க. அலோவ் கொடுத்துடலாம். அலோவ் கொடுத்துட்டு இது மாதிரி வரும். இதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நம்மளுடைய பாஸ்வேர்டு உங்களுடைய வைஃபை இருக்கு இல்லையா, அந்த வைஃபை பாஸ்வேர்டு கொடுக்கணும். இப்போ நான் என்னோடய வைஃபை பார்த்தோம்னா இதுதான் பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டு EZVIZ app for device Wi-Fi configuration. கேமராவில் இது மாதிரி மெசேஜ் வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும்னா இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. வைஃபை பாஸ்வேர்டெலாம் போட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக செட்டிங் ஆகும். நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். அவ்வளோதான். அங்கே ப்ளூ இண்டிகேஷன் பிங்க் ஆகிட்டே இருக்கும். இங்கேயும் நம்மளுடைய வைஃபை கனெக்ட் பண்ணலாம். இது எதுக்குன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கேமராவோட வைஃபை கனெக்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம கேமராவுக்கு வைஃபை கான்ஃபிகரேஷன் ஆகுது. இப்போ நம்ம அலோவ் கொடுத்துடலாம். அலோவ் கொடுத்துட்டு திரும்பவும் அலோவ் கொடுங்க. அலோவ் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வைஃபை கான்ஃபிகர் ஆகும். கேமராவுக்கு வைஃபை கான்ஃபிகர் ஆகும். Connecting to Wi-Fi. Please wait. நம்ம ஒவ்வொன்றா செய்ய கேமரா கிட்டே மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லிட்டு ஒவ்வொன்றா மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வைஃபை கனெக்ட் ஆகிடுச்சு. Wi-Fi connected. இப்போ தான் வைஃபை கனெக்ட் ஆகிருக்குது. Platform registration successful. ஃபுல்லாக ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு. இப்போதைக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு கம்ப்ளீட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தேவைன்னா அந்த கியூஆர் கூட சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு நம்ம கீழே வியூ டிவைஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும். இனிமேல் இந்த கேமரா வியூ ஆகும். அவ்வளோதான். சிம்பிள் மெத்தட் தான். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, அவ்வளோதான். இதோட செட்டப் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது க்ளவுடில் ஸ்டோரேஜ் ஆகும். ஏன்னா இதில் மெமரி கார்டு நம்ம போடலை. இதுக்கப்புறம் க்ளவுட் ஸ்டோரேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோன்னா இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. டேரெக்டாக இதை ப்ளே பண்ணலாம். அடுத்து நம்ம தேவைன்னா ஸ்பீக்கர் யூஸ் பண்ணலாம். இந்த பார்த்தீங்கன்னா கீழே அதாவது இங்கே 4 ஸ்கொயர் 4 கேமரா யூஸ் பண்ணால் ஒவ்வொரு கேமரா ஆட் பண்ணிக்கலாம். தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, இதோட குவாலிட்டி தான் ஸ்டாண்டர்டில் இருக்குது. நம்ம தேவைன்னா அல்ட்ரா ஹெச்டி இருக்குது, ஹை டெஃபினேஷன் ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஹை டெஃபினேஷன் கொடுத்தோம்னா பக்கமான கிளாரிட்டியில் இருக்கும். ஏன்னா இப்போ முன்னாடி நான் ஸ்டிக்கரை எடுக்கலை, அதனால் இது இப்படி தான் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எடுத்துடலாம். ஓகே, இப்போதைக்கு அந்த ஸ்டிக்கர் நான் எடுத்துட்டேன். ஸ்டிக்கர் எடுத்ததும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்கள். செம்மையாக கிளாரிட்டி இருக்குது. என்னோடய ஃபேஸை கூட காமிக்கிறேன். ஓகே, பக்காவாக இருக்குது. இந்த கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்குது. அடுத்து நம்ம வாய்ஸ், அதாவது நம்ம கால் பேசுகிற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா, இங்கே இருக்கிற இந்த மைக் ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக 2 வே அங்கே பேசுறது நம்ம கேட்க முடியும், நம்ம பேசுறது அவங்க கேட்கலாம். அது மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம தேவைன்னா இங்கே ஸ்னாப் எடுத்துக்க முடியும். நம்ம தேவைன்னா இப்போ இந்த ஃபோட்டோ வேணும் அப்படின்னா ஸ்னாப், இப்போ ஸ்னாப் எடுத்தாச்சு. அதே சமயத்தில் இதை நம்ம ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம்னா ஜஸ்ட்டு பக்கத்தில் கொடுத்தோம்னா வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தேவையான வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 6-7 செகண்ட்ஸ் போயிடுச்சு. இதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ப்ளேபேக் பார்க்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் இங்கே வீடியோ ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, வீடியோ ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இங்கே 2 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். மெமரி கார்டு இருக்கும், க்ளவுட் ஸ்டோரேஜ் இருக்கும். இந்த க்ளவுட் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா மெமரி கார்டு நான் போடலை. ஏன்னா இப்போதைக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் வரைக்கும் உங்களுக்கு ட்ரையல் வெர்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. இப்போது இந்த க்ளவுட் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் இங்கே எதுவும் இப்போதைக்கு ஸ்டோரேஜ் இல்லை. ஏன்னா ஸ்டோரேஜ் இல்லைன்னா இது வரைக்கும் ரெக்கார்டிங் கம்மியாக தான் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ எதுவும் கிடையாது.